Hey guys, நாங்கள் முனேஷ் நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா திருவள்ளூர் ரயில்வே ஸ்டேஷன் தான் வந்திருக்கோம். எதுக்கு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு டிஃப்ரெண்டாக கண்டென்ட் பண்ண சொல்லிட்டு வந்திருக்கோங்க. திருவள்ளூர்லேருந்து சென்ட்ரல் இருக்கும் பார்த்தீங்கன்னா ட்ரெயின்லேயே வந்து ட்ராவல் பண்ண போகிறோம். அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் உங்க கூட ஷேர் பண்ண போகிறோங்க. திருவள்ளூர் டு சென்ட்ரல் டிக்கெட் ப்ரைஸ் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா வெறும் 10 rupees தான் போட்டுருந்தது. நானே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்டாக் ஆகிட்டேன். என்னடா இவ்வளோ கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு பஸ்லாம் போனால் ரொம்ப அதிகமாகிடும். அப்படியே டிக்கெட் எடுத்துட்டு நம்ம இங்கேருந்து கிளம்ப வேண்டியதான். ட்ரெயின் டைமிங்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நோட் பண்ணியிருக்காங்க. நம்மளும் பார்த்துட்டு இங்கேருந்து கிளம்ப டிக்கெட்டே இப்போ தான் எடுத்தோம், அதுக்குள்ளே ட்ரெயின் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ட்ரெயினில் வந்து ஏறி போகிட்டு இருக்கோங்க. திருவள்ளூர் வந்து கிளம்பியாச்சு நம்ம. ஸோ அப்படியே என்னென்ன ஸ்டேஷன்லாம் வருது அப்படியே உங்களுக்கு ஒன்று காமிக்க போகிறோம், என்னென்ன ஸ்டேஷன்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டே வாங்க. ஸோ கிளைமேட்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருந்தது. நம்ம போகிற டைம் ஆல்ரெடி வந்தப்போ பார்த்தீங்கன்னா சம மழை, அதனால அந்த பிளான் கேன்சல் ஆயிடுச்சுங்க. ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோ போடுவேன் நான் நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ல எப்படி இருக்கு சொல்லுங்க. நம்ம திருவள்ளூர் தாண்டி புட்லூர் வந்திருக்கோம். அப்படியே என்னென்ன ஸ்டாப்ல இருக்கு சொல்லிட்டு பார்த்துட்டே வாங்க. நான் டக்கு டக்குன்னு பார்த்தீங்கன்னா என்ன ஸ்டாப்ல இருக்கு சொல்லிட்டு அப்படி சொல்லிட்டே வரேன். சொல்லிட்டு வரதோட பார்த்தீங்கன்னா அப்படியே வீடியோட காமிச்சிடணுங்க உங்களுக்கு.